தீர்தா எத்தனைக்கு வந்தீங்கம்மா? எத்தனை மணிக்கு வந்தீங்கன்னு சொல்லுங்கள். டீ வந்து எடுக்கணும். எத்தனை மணி வரைக்கும் வேலை செய்யணும்னு கேட்டாங்க. பத்தனாம் மாதம் என்ன ஒரு நாளைக்கு எவ்வளோ கிலோ எடுக்கிறீங்க? 20 கிலோ. அடிக்கடிக்கிறாங்க. கையெல்லாம் பார்க்குறேன். දවසක් මම උදව් කරලා නෑ මහත්තයා අපිට මේ පඩි වැඩි කරලා දීපු එකට ගොඩාක් ස්තුතියි. මහත්තයා මේ වගේ අපි බලන්න ආපු ඉතින් සතුටුයි. කොයි මහත්තයත් මේ අපි බලන්න ආවේ නෑ. உங்களை எதிர்பார்த்தது நல்ல சந்தோஷம். மற்றபடி எங்களுக்கு இந்த சம்பளத்தில் நீங்கள் ஜனாதிபதியாக வந்து எங்களுக்கு இந்த வருஷம் இந்த மாதம் எங்களுக்கு இந்த 750 ரூபா சம்பளம் கொடுத்தது எங்களுக்கு சரியான சந்தோஷம். இந்த சம்பளம் கிடைச்சிருக்கு, அது சரியான சந்தோஷம். ආපික ඒ තරම් සතුටක් නෑ ඉතින්. අපි වතු කම්පාව වෙලා මෙච්චර කවුරු බලලා නැහැ. අපි ෂෙයාර් අවිලා අපි බලනවනේ. දැන් ෂෙයාර් අපි එක්කෙනෙක් වගේ අපි හරි ආදී සතුට වෙනවා. ෂෙයාර් අපි ඔයගොල්ලෝ නාව පස්සේ 네.